ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய பள்ளிப்பாளையம் சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான்ஸ்டிக் பேன் இல்லைனா அடி கனமான பாத்திரத்தை சூடு பண்ணிக்கிறேன். இதில் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நல்லெண்ணெயும் விட்டுக்கலாம். 1/2 ஸ்பூன் கடுகு. இது லேசாக பொரிஞ்சதும் இதுலேயே கொஞ்சம் சீரகம், உளுந்து இதையும் போட்டுடுறேன். கடுகு, சீரகம், உளுந்து 3 நல்லா பொரிஞ்சதும் இதுலேயே ஒரு 8 காஞ்ச மிளகாவை சின்ன சின்னதாக உடச்சி போட்டுக்கிறேன். காரம் வேணும்னா இன்னும் 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். கொஞ்சம் கறிவேப்பிலையும் இதிலேயே போட்டுடுறேன். இது லேசாக வதங்கினதும் 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதை இதிலேயே சேர்த்துடுறேன். வெங்காயத்தை ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு இதுலேயே ஒரு 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துடலாம். இதையும் நல்லா வதக்கிடலாம். இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாம் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் வதக்கின பிறகு இதுலேயே ஒரு 1/2 கிலோ போன்லெஸ் சிக்கன் சேர்த்துடுறேன். இந்த பள்ளிப்பாளையம் சிக்கன் ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு செய்யும்போது சிக்கனை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கணும். நான் ரைஸ்க்கு செய்கிறதுனால சிக்கனை மீடியம் சைஸில் கட் பண்ணியிருக்கேன். இது 1/2 kg போன்லெஸ் சிக்கன். சிக்கனை போட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் வதக்கிடலாம். பள்ளிப்பாளையம் சிக்கனை நம்ம தேங்காய் எண்ணெய், நெய், கடலெண்ணெய் 3த்துலேயும் செய்யலாம். தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கு. இதுலேயே 1 ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு 3/4 ஸ்பூன் உப்பு, வெங்காயம், அப்புறம் சிக்கனுக்கு ஏற்ற அளவு உப்பு போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி இதை போட்டுட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் வதக்கிடுறேன். இப்போ சிக்கனை டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது காரம் ரொம்ப குறைவாக தான் தெரியும். சிக்கன் நல்லா குக்கான பிறகு தான் கரெக்டான காரம் தெரியும். இதிலேயே சின்ன சின்னதாக கட் பண்ண தேங்காவை போட்டுறேன். தேங்காவை துருவி போட்டால் நல்லா இருக்காது. இதே மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். காரம் நிறைய வேணும்னா இப்போயே ஒரு 1/2 ஸ்பூன் மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். நான் மிளகாத்தூள் ஆட் பண்ணலை. இதை லேசாக வதக்கிட்டு இதுலேயே கொஞ்சமாக தண்ணி விட்டுறேன். நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக தண்ணி விட்டால் போதும். சிக்கன் வதக்கும் போதே பார்த்திங்கன்னா தண்ணி விட்டுச்சு. ரொம்ப கம்மியாக தண்ணி சேர்த்துருக்கேன். சிக்கன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்க்க வேண்டாம், இது ட்ரையாக எடுக்க போகிறோம். அதனால் ரொம்ப கம்மியாக தண்ணி சேர்த்து மூடி போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் குக் பண்ணால் போதும். சிக்கனோடு சேர்ந்து இந்த தேங்காயும் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா 15 மினிட்ஸ் போல் ஆயிருக்கு. சிக்கன் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா குக் ஆகிருக்கு. இதில் லேசாக தண்ணி இருக்குது. இது நல்லா ட்ரை ஆனதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதுலேயே கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலை போட்டு சர்வ் பண்ணலாம். இந்த சிக்கனை எடுத்துகிட்டு இதுலேயே கொஞ்சோண்டு சாதம் போட்டு சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பள்ளிப்பாளையம் சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.